ஹலோ எவ்ரிவன், இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ரோஜா செடியில் நிறைய தளிர் வந்து அதிகமாக மொட்டுக்கள் வைக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யலாம் ரெய்னி சீசன்லன்ட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது ரெயின் லில்லி பாருங்கள், இப்போ மழை நல்லா பூலாம் பூத்திக்கிட்டு இருக்குது. சின்ன கப்பு தொட்டியில் கூட இது வந்து கொஞ்சம் மீடியம் சைஸ் தான் இது லில்லி. பக்கத்தில் பாருங்கள் சாமந்தி எல்லாம் சூப்பராக வளருது. ஆனால் இது கொஞ்ச நாள் தான் அது புதுசாக வச்சு நம்ம சின்ன கன்று தான் வச்சுருந்தேன். அதாவது 1 மந்த் ஆயிடுச்சு. இருந்தாலும் நம்ம இப்போ தான் வச்ச செடி போல் தான் நம்ம அதை கொஞ்சம் வளர்க்கணும். இப்போ தான் நல்லா தழுத்து நல்லா வளர ஆரம்பிச்சிருக்கு. இந்த டைமில் நம்ம ரொம்ப மழையில் வச்சுட்டா ஏதாவது ஆகிடும் சொல்லிட்டு நான் கொண்டு போய் மழை விழாத இடத்துல வச்சுட்டு இப்போ தான் கொண்டு வந்து வச்சேன். இனி ஒரு 2 டேஸ் மழை வைக்காமல் திருப்பி வச்சிடலாம் மழை வரும்போது. அதுபோல் ஏன்னா வீட்டுக்குள்ளேயே வச்சுருந்தாலும் நிழலில் வச்சுருந்தாலும் தண்ணி படாமல் சாமந்தி செடி வாடி போயிடும். அதுக்கு சொல்கிறேன் நான். இந்த சாமந்தி பாருங்கள் சூப்பராக இருக்குது. இதை பற்றி நான் அப்புறமா சொல்கிறேன். இப்போ ரோஜா செடியில் வந்து எப்படி நிறைய தளிர் வர வைக்கிறதுனா, இப்போ மழை வந்திருக்கு பாருங்கள், எத்தனை தளிர் இருக்குது பாருங்கள். சூப்பராக ரெட் கலரில் மொட்டு கூட பக்கத்தில் இருக்குது. நிறைய தளிர் இருக்குது. எந்த ரோஜா செடியாக இருந்தாலும் சரி, நீங்கள் நட்டதுக்கப்புறமா மொட்டு வரணுன்னா நான் என் செடிக்கு என்ன பண்ணணும் அது நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீங்களும் அது போல் பண்ணால் கண்டிப்பாக மொட்டு வரும். அதே போல் பெரிய பூக்களாகவும் பூக்கும். ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம், இது எல்லாமே எரு கலந்த மண்ணுன்னு சொல்லிட்டு, இது காய்கறி வேஸ்ட்டெல்லாம் போட்டு நடலான்னு சொல்லிட்டு நல்லா காய வச்சுட்டு நடுங்க புதுசாக பண்ணுறவங்க. இல்லை ஒரு 2 நாள் வந்து நிழல்லே ஆற வச்சுட்டு காய்கறி வேஸ்ட்டு சாயிலில் போட்டு நட்டுடலாம். நீங்கள் அந்த செடி மழையில் கூட வச்சிடலாம், எதுவும் செய்யாது. அதுக்கப்புறமா வந்து நான் ஒரு 10 டேஸு 1 வீக் கழிச்சுட்டு வாழைப்பழம் தோல் வந்து சாயலுக்கு மேலேயே வச்சுட்டேன். அதாவது மேலேயே போட்டு வச்சுட்டேன், மண்ணோட அழுத்தம் பண்ணிவிட்டு, அதாவது அழுத்தி வச்சிருந்தேன் தோல். அது போல் நான் வச்சுருந்தேன். அதுக்கப்புறமா நம்மளுக்கு எப்போவுமே எரு மக்க நல்லா தளிர் வந்து மொட்டு போட்டுரும். ஏற்கனவே காய்கறி வேஸ்ட்டு போடல நீங்கள் வந்து காய்கறி வேஸ்ட்டு மிக்ஸி கப்பில் அரைச்சிட்டு ஒவ்வொரு ஸ்பூன் போட்டு விடலாம் பிளான்ட்டுக்கு. இப்போ இந்த பிளான்ட் இருக்குது, சின்ன பிளான்ட்டு தான் இது. இந்த ரோஸ் பிளான்ட்டு சின்ன ரோஸ் பிளான்ட்டு தான். ஆனாலும் நம்ம இது சின்ன கப்பில் தான் வச்சுருக்கிறேன். மீடியம் சைஸ் 8 இன்ச் பாட்டு இது. இதுக்கு வந்து நான் 1 ஸ்பூன் அளவு கொடுத்தா போதும். காய்கறி வேஸ்ட்டு 1/2 ஸ்பூன்னு 1 ஸ்பூன்னு அது போல் போடலாம். நல்லா மிக்ஸி கப்பில் அரைச்சிட்டு நீங்கள் 1 ஸ்பூன் போடலாம். வெயில் இல்லைன்னா கூட நீங்கள் வந்து நிழல்லே அரை வச்சிடலாம் காய்கறி வேஸ்ட்டு, அதாவது தோலெல்லாம். நல்லா மிக்ஸி கப்பில் போட்டு அரைச்சிட்டு ஒவ்வொரு ஸ்பூனு 1/2 ஸ்பூன் போடும்போது நல்லாயிருக்கும் பிளான்ட்டு. அதே சமயத்தில் நீங்கள் அந்த காய்கறி வேஸ்ட்டில் வந்து மோர் ஊற்றலாம். இப்போ மழை, அதனால் மோர் ஊற்றாமல் நீங்கள் என்ன செய்றீங்கன்னா, அந்த காய்கறி வேஸ்ட்டோடவே நீங்கள் வந்து மிக்ஸி கப்பில் பவுட்ரு பண்ணி வச்ச காய்கறி வேஸ்ட்டில் ஒரு 1/2 ஸ்பூனோ 1/4 ஸ்பூனோ தயிர் கலந்துட்டு அப்படியே சாயிலுக்குள்ளே போட்டுட்டு சாயில் கவர் பண்ணி வச்சிடணும் மேலுக்கு தெரியாதபடி. சூப்பராக தளிர் வைக்கும். வெயிலில் கூட நம்ம செய்யலாம், போல் ரெய்னி சீசனில் கூட செய்யலாம். நீங்கள் போட்டுட்டு தண்ணி ஊற்றக்கூடாது, அவ்வளோதான். ஏன்னா ரெயின் வரப்போ அதுவே ஊறி சாயிலுக்குள்ளே எருவாயிடும். அதுக்கு சொல்கிறேன் நான். இந்த வீடியோ அவ்வளோதான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, தேங்க்யூ.